கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். අපි කතරට මේ පොළොවේ ජීවත් වෙමින් සිටිනවා. இந்த நேரத்தில் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவெனில், ඔබ දැනගන්න යුතු කාරණාව කුමක්ද? உங்களுக்கான ஒரு நற்செய்தி. ඔබට යුතු සුභාරංචිය. உங்களை இயேசு கிறிஸ்து நேசிக்கிறார். යේසුස් වහන්සේට ප්‍රේම කරනවා. உங்கள் பாவங்களையும் சாபங்களையும் ஒரு சிலுவையில் சுமந்திருக்கிறார். උන්වහන්සේ ඔබගේ පාපේ ශාපයේ කුරුසෙට සුළුවස් තිබෙනවා. உங்கள் வியாதிகளையும் வேதனைகளையும் ஒரு சிலுவையில் சுமந்திருக்கிறார். උන්වහන්සේ කුරුසෙදී ඔබගේ දුක වේදනාව උසුලා තිබෙනවා. இந்த பூமியில் துக்கங்களையும் வேதனைகளையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிற உங்களுக்கு ஒரு நற்செய்தி. මේ පොළොවේ දුක වේදනාව තුළ ජීවත් වෙමින් සිටිනා ඔබට සුභාරංචිය. நாங்கள் வாழ்கிற நாட்களில் கடைசி நாட்களில் என்று வேதம் சொல்லுகிறது. අපගේ දේව වචනේ පවසන අපි මේ ජීවත් වෙමින් සිටින්නේ ලෝකයේ අන්තිම දවස්වලයි කියලා. அறியாத காலங்களில் வேதம் தெரியாதவர் போல் இருந்தார். ஆனால் இப்பொழுது எல்லாரும் நடந்திருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ඒ නොදන්නා කාලේ උන්වහන්සේ කිසිවක් නොකියා සිටියා. නමුත් මේ කාලවලදී සියලු දෙනා පසුතැවිලි වෙන්න ඕනේ කියන දේ උන්වහන්සේගේ බලාපොරොත්තුවයි. எல்லாரையும் மரணம் ஒரு நாள் சந்திக்கும். ඒ සියලු දෙනාටම දවසකදී මරණයට මුහුණ දෙන්න වෙනවා. அந்த மரணத்தில் நீங்கள் தைரியமாக மரணத்தை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே உங்கள் பாவங்கள் கழுவப்பட்டிருக்க வேண்டும். ඒ මරණයේ දවසේදී ඔබ ඊට ධෛර්යවත් මුහුණ දෙන්න ඕනේ නම් ස්වාමී යේසුස් වහන්සේගේ ලේවලින් ඔබ ඒ සෝදා පවිත්‍ර වී සිටින්න ඕන. இயேசு உங்களை நேசிக்கிறார். යේසුස් වහන්සේ ඔබට ප්‍රේම කරනවා. உங்கள் பாவங்களை மன்னிப்பார். යේසුස් වහන්සේ ඔබගේ පාපය කපා කරනවා. உங்களை நீதிமானாய் மாற்றுவார். යේසුස් ඔබ ධර්මිෂ්ඨයෙක් බවට කරනවා. என்ன பிரச்சனையில் இருந்தாலும் ඔබගේ ජීවිතයේ කුමන ප්‍රශ්නයක් තුල තිබුණා இயேசுவை நீங்கள் அறிந்து கொள்ளும் பொழுது යේසුස් වහන්සේ ඔබ ඇදින ගන්නා මොහොතේදී உங்களுக்கு நித்தியமான விடுதலையை தர அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ඔබට ස්ථිර වූ නිදහස සැනසීම දෙන්න වාසය විශ්වාසවත්ව සිටිනවා. வேதம் சொல்லுகிறது, ඒ වචනේ කියනවා 60 வயது பலத்தின் மிகுதியினாலே 80 வயது இந்த பூமியில் ஒரு மனிதன் வாழுவான். මනුෂ්‍යයෙකු ජීවත් වෙන්න යුතු වයස අවුරුදු 8යි ශක්තිය තිබෙනවා නම් අවුරුදු 70ක් 80ක් ජීවත් වෙන්න පුළුවන්. அதுக்கு பிறகு சந்திப்பார்கள். නමුත් ඊට පස්සේ මේ සියල්ල මේ පොළවේ මරණයට මුහුණ දෙනවා. தைரியமா மரணத்தை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் අපට ඒ මරණයට ධෛර්යවත් මුහුණ දෙන්න ඕනේ නම් நீங்கள் வந்து உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்கிற அந்த நிச்சயம் உங்களுக்கு இருக்கும் என்று சொன்னால் ඔබගේ ජීවිතේ පාපයේ කමාව ලැබුවයි කියන ස්ථිරභාවය මුතුල තිබෙනවා නම් நீங்கள் இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்க வேண்டும். ඔබ යේසුස්ගේ ලේවලින් ඔබගේ පාපයේ කමාවී කියලා நீங்கள் இயேசுதான் தெய்வம் என்பதை அறிந்து கொண்டிருக்க வேண்டும். ඔබ යේසුස්ගේ දෙවියන් වහන්සේ කියන දේ දැනසින්න ඕන. இது கடைசி நாட்களாக இருக்கிறது. මේ අන්තිම කාලයම තිබෙනවා. இந்த நாட்களிலே நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் இயேசுவே இரட்சகர் என்று. ඔබ මේ කාලවලදී දැනගන්න යුතු දේ වැදගත්ම දේ යේසුස් වහන්සේ ගැලුම්කාරයන් වහන්සේ කියලා දේ. பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மகனே மகளே, ඒ පොළවේ ජීවත් වෙමින් සිටින මාගේ පුත්‍රයෙක් කියනවා. நீங்கள் எங்கும் கேட்டுக் கொண்டிருக்கலாம். මේ ශබ්දය කොතනක ඉඳගෙන අසාගෙන ඉන්නට පුළුවන්. இன்றைக்கு உங்களுடைய இரட்சணிய நாள். අද ඔබගේ ගැලවීමේ නිදිමේ දවසයි. ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு மனம் திரும்புகிற நாள். ඔබවහන්සේ පවසන අද පසුතැවිලි වෙන්නා දවසයි. இனி ஒரு நாள் உங்களுக்கு இது கிடைக்கும் என்று தெரியாது. තවත් දවසක් ඔබට ලැබෙවිද කියලා දන්නේ නැහැ. நாளைய நாள் உங்களுக்கு சொந்தம் என்று தெரியாது. ඒක දවස් ඔබට අයිති කියලා දන්නේත් නැහැ. கிடைக்கிற இந்த நாளிலேயாவது நாங்கள் மனம் திரும்புவோம். අපිට ලැබෙනා මේ දවසේදී අපි පසුතැවිලි වෙමු. இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டிய காலம் இந்த காலம். ඔබ යේසුස්ව ඇදිනගන්න යුතු දැනගන්නට යුතු කාලය මේ කාලය. இயேசு உங்களை நேசிக்கிறார். යේසුස් ඔබට ප්‍රේම කරනවා. இயேசு உங்களை அன்பு செய்கிறார். යේසුස් ඔබට ප්‍රේම කරනවා. அதனால் தான் உங்களுடைய காதுகளில் இந்த சத்தம் தொனித்துக் கொண்டிருக்கிறது. ඒ නිසා තමයි ඔබගේ කන්වල මේ ශබ්දය රැවටෙමින් තිබෙන්නේ. இந்த காலத்திலேயாவது நீங்கள் இயேசுவை அறிந்து கொள்ளுங்கள். ඔබ මේ කාලෙදී අතනගා යේසුස්ව දැනගන්න. நாங்கள் உங்களுக்காக ஜெபம் பண்ணுகிறோம். අපි ඔබ විසින් යාත්‍රා කරනවා. எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் பரலோக பிதாவே, අපට අධික ලෙස ප්‍රේම කරන ස්වර්ගයේ පියාණනි, இந்த சாமச்சேரி பிரதேசத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். මේ චාමකච්චේරි ප්‍රදේශයට ඔබට ස්තුති කරන්නෙමුවා. இங்கே தொழில் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ව්‍යාපාරයේ මේ රැකියා කරන්න ව්‍යාපාර කරන්න සියලු දරුවන්ව ආශිර්වාද இங்கே இருக்கிற කරනවා. மாணவ பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறோம். මේ ජීවත් කරන දරුවන්ව ආශිර්වාද இங்கே இருக்கிற කරන්නෙමුවා. ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிக்கிறோம். මේ සිත සෑම පවුලක්ම ආශිර්වාද කරන්නෙමුවා. இந்த சத்தத்தை யாரெல்லாம் கேட்பார்களோ මේ ශබ්දය කවුරු ලැබුවාදෝ அவர்கள் எல்லாரும் அறிந்து கொள்வார்களாக. ඒ සියලු දෙනාම ඔබ எல்லாரும் දැනගන්න நித்திய සම්පූර්ණ ஜீவனை அடைவார்களாக. සියලු දෙනා සබත් කාලේ
ජීවනය ලබා ගනිත්වා. ஆண்டவர் தாமே இந்த பிரதேசத்தை ஆசீர்வதிப்பார். ස්වාමී දෙවියන් වහන්සේ මේ පළාත ආශිර්වාද කරන්නේ. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. යේසුස් වහන්සේගේ නාමයෙන් යාඥා කරන්න ඔය යහපත් යානනි. ஆமென்.